ஹே காய்ஸ், நம்ம இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் இருக்க ஒரு ஹாபிஸ்டோட ஃபிஷ் கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். Hello, welcome to my YouTube channel, guys. So please whatever. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம வந்து கிவ்அவே கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதில் 3 பேர்த்த செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் ஒருத்தருக்கு மட்டும் ஃபிஷ்ஷு போய் ரீச் ஆயிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கும் ஃபிஷ்ஷு போய் ரீச் ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து ஃபிஷ் அன்பாக்ஸ் பண்ணிட்டாரு. bermudatriangleaqua யூடியூப் சேனலில் கிவ்வே கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க ரீசெண்டாக லக்கி வீலு. அதில் வந்து நான் வந்து செகண்ட் கிவ்வே வின்னராக செலக்ட் ஆனேன். அதுக்கு வந்து ப்ரோ வந்து எனக்கு ரெட்டே கேட்ஃபிஷ் அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. எனக்கு வந்து சேஃபாக வந்து இங்கே ரீச் ஆகிடுச்சு. நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. டேங்க்கில் விட்டோடனே ஃபுட்டெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. தேங்க்ஸ் டு சஞ்சய் ப்ரோ. இன்னொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போய் ஃபிஷ் ரீச் ஆயிரும். ஸோ வந்து அவர் கேட்ட ஃபிஷ் இன்னும் அவைலபிளாக இல்லை. அவைலபிள் ஆனோடனே வந்து நான் அமுச்சு விட்ருவேன். ஸோ நம்ம வந்து கூடிய சீக்கிரம் 10K ரீச் பண்ண போகிறோம். 10K ஸ்பெஷலில் வந்து நான் வந்து ஒரு ஃபிஷ் ரூம் டூர் வீடியோ போட போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு வந்து அவரோட கலெக்ஷன் வீடியோஸ் அமைச்சிருந்தாரு. ஸோ அதை வச்சு நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலான்னு பார்த்தேன். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு வந்து நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். ஏன்னா இவர் வந்து ப்ரிடேட்டர் ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காரு. ஆனால் இவர் வச்சுருக்க டேங்க்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக செட் பண்ணியிருந்தார். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபிஷ் டேங்க் செட் பண்ணணுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்ககிட்டயும் வந்து மோர் தென் 5 to 6 வெரைட்டிஸ் ஆஃப் மான்ஸ்டர் ஃபிஷ்ஷஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். என்கிட்ட வீடியோஸ் அனுப்புனீங்கன்னா உங்களோட ஃபிஷ் ரூம் டூரும் நான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு டேங்க்கில் வந்து அரவணாவும் டிஸ்கஸும் வச்சுருந்தாரு. ஸோ நிறையா பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்கும். டிஸ்கஸ் வந்து சாஃப்டான ஃபிஷ், அரவணா வந்து ரொம்ப ப்ரிடேட்டர் ஃபிஷ். ஸோ வந்து எப்படி அதை வந்து சேர்த்து விடலாமான்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா வந்து டேங்க் பெருசாக இருக்கும்போது நீங்கள் வந்து டிஸ்கஸ் கூட என்ன ஃபிஷ் வேணாலும் விடலாம். அதாவது டிஸ்கஸை வந்து மற்ற ஃபிஷ் போய் தொல்லை பண்ணக்கூடாது. ஆனால் டிஸ்கஸ் வந்து எந்த ஃபிஷ்ஷுமே தொல்லை பண்ணாது. ஸோ அது கூட வந்து நீங்கள் அரவணா, ஏஞ்சல் வெரைட்டிஸ், இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் வந்து டிஸ்கஸ் பர்சனலாக வச்சதில்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சென்னா வெரைட்டி வந்து ஒரு பிளான்டட் டேங்க் செட்டப்பில் வச்சுருக்காரு. இது வந்து சென்னா புல்ச்ரா வெரைட்டி. ஸோ சென்னா வெரைட்டிஸ் வந்து நிறையா பேர் வந்து அக்ரெசிவ் வெரைட்டின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் சென்னா வெரைட்டிஸ் வந்து மோஸ்ட்டாக பிளான்டட் டேங்க்கில் செட் பண்ணுறதுக்கு தான் வந்து நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ சென்னா வெரைட்டிஸ் வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான்டட் டேங்க்கில் விட்டால் தான் கலர்ஸே பாப்அப் ஆகும். ஏன்னா ஸோ நெக்ஸ்ட் ஒரு பெரிய கம்யூனிட்டி டேங்க்கில் நிறையா ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காரு. ஸோ ப்ரிடேட்டர் கம்யூனிட்டி டேங்க் வந்து எப்படி இருக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் வந்து உங்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் வராது. அதாவது இந்த டேங்க்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்கர், பீகாக் பெஸ், டாட்னாய்ட்ஸ், அப்புறம் சனகல் வெரைட்டிஸ் வச்சுருக்காரு. ஸோ இது எல்லாமே வந்து இவர் டேங்க்ல பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கம்யூனிட்டி டேங்க் செட் பண்ணும்போது நீங்கள் வந்து நிறையா ஃபிஷ்ஷஸ் விட்டு பார்க்கணும். எந்த ஃபிஷ் வந்து செட் ஆகுது, எந்த ஃபிஷ் செட் ஆகலைன்னு. அப்படி தான் வந்து நீங்கள் ஒரு கம்யூனிட்டி டேங்க்கே வந்து செட் பண்ண முடியும். ஏன்னா வந்து நிறையா பேருக்கு வந்து செட் ஆகாது. ஏன்னா என்னோட டேங்க்ல வந்து சின்ன ஃபிஷ்ஷஸ் போட்டால் பீகாக் பெஸ் சாப்பிட்ரும். அதே மாதிரி சிலர் டேங்க்ல வந்து சின்ன ஃபிஷ்ஷஸ் வந்து தாராளமாக ஆட் பண்ணலாம். ஸோ மோஸ்ட்டாக எல்லா கம்யூனிட்டி டேங்க்லேயும் வந்து நீங்கள் வந்து பீகாக் பேஸ் ஆட் பண்ணலாம். பீகாக் பேஸ்லேயும் வந்து நியர்லி 5 வெரைட்டிஸ் இருக்குது. அது எல்லாமே சேர்த்து போட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி டேங்க் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ஹைபேக் அரவணாவோ டைக்ரினஸ் கேட்ஃபிஷும் வச்சுருக்காரு. ஸோ டைக்ரினஸ் கேட்ஃபிஷ் பற்றி சொல்லணும்னா இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான கேட்ஃபிஷ். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நியர்லி 30,000 வருது நம்ம ஊரில். இவர் எவ்வளோக்கு வாங்கினாருன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த டைக்ரினஸ் கேட்ஃபிஷ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஷவுல் நோஸ் கேட்ஃபிஷ் மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து அதோட கலர் பேட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஸோ நான் வந்து இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இன்னும் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. கண்டிப்பாக வந்து நான் இதை வந்து என் கலெக்ஷனில் ஒன்று எடுத்துப்பேன். மற்றபடி டைகரினஸ் கேட்ஃபிஷில் வந்து எந்த ஒரு ஸ்பெஷாலிட்டியும் இல்லை, ஜஸ்ட் கலர் மட்டும்தான். இதில் வந்து கலரும் அதோட ஃபின்ஸும் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். மற்றபடி இது அப்படியே ஷவுல் நோஸ் கேரக்டர்ஸ் தான் இதுக்கு. அதே மாதிரி நைட்டு தான் இது வந்து ஆக்டிவாக இருக்கும். ஃபீடிங் எல்லாமே வந்து ஷவுல் நோஸ்க்கு நம்ம கொடுக்குற மாதிரியே தான். அப்புறம் அரவணாஸ்க்கு வந்து இன்னொரு பெஸ்ட்டு டேங்க் மேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கேட்ஃபிஷ் வெரைட்டிஸ். அதில் வந்து ரெட் டெயில் விட்டிங்கன்னா அது சீக்கிரம் வளர்ந்து அரவணாவே முழுங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஷவுல் நோஸ் கேட்ஃபிஷ், டைகர் ஷவுல் நோஸ் கேட்ஃபிஷ்லாம் நீங்கள் விட்டிங்கன்னா
இதெல்லாம் ரொம்ப ஸ்லோ க்ரோயிங் ஃபிஷ்ஷஸ். ஸோ ஷவல்னோஸ் கேட் ஃபிஷ்ஷஸ் ஸ்லோவாக க்ரோ ஆகிறக்கோ அரோனா க்ரோ ஆகிறக்கோ கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து டேங்க்கில் வந்து ஈஸியாக செட் ஆயிரும். மற்றபடி ரெட்டைல் கேட் ஃபிஷ்லாம் விட்டிங்கன்னா அது வந்து அரோனாஸ் விட ரொம்ப ஃபாஸ்ட் க்ரோயிங்காக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பெஸ்ட்டு டைகர் ஷவல்னோஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றா டைகர் ஷவல்னோஸ் இல்லாட்டி ரெட்டைல் ஹைப்ரிட் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாட்டிக் அரோனா வெரைட்டி வச்சிருக்காரு. இது இந்தோனேஷியன் பிளட் ரெட் அரோனா. ஸோ நிறைய பேர் என்கிட்ட வந்து பிளட் ரெட் அரோனா, சுப்ரீம் ரெட், சில்லி ரெட் அதெல்லாம் கேட்குறீங்க. ஸோ வந்து என்ன ஒரு பெரிய ப்ராப்ளம்னா சர்டிஃபிகேட்டில் வந்து பிளட் ரெட், சில்லி ரெட், அப்புறம் வந்து சுப்ரீம் ரெட் இது எல்லாமே இருக்கும். நீங்கள் அந்த அரோனாவை பார்த்தீங்கன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு ஆர்டிஜி மாதிரி தான் இருக்கும். அது வந்து அதுக்கே வந்து அவங்க வந்து 30,000க்கு மேலே வந்து காஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஸோ இந்த அரோனாஸில் என்ன ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து பிளட் ரெட்டுன்னு வாங்கிடுவீங்க, நீங்கள் வந்து சுப்ரீம் ரெட்டுன்னு வாங்கிடுவீங்க. ஆனால் வந்து அது வளரும்போது அது கண்டிப்பாக வந்து டார்க் ரெட்டிஷ் கலர் வரும்னு கேரண்டியே கிடையாது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து டேனிங் லைட்டு, ஃபீடு அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா கொடுத்தா மட்டும்தான் அந்த ரெட்டிஷ் கலர் வரும். அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் ரெட் வாங்கிட்டோன்னு சொல்லி வந்து அது ரெட் கலரே வராது. ஜஸ்ட் உங்கள் சர்டிஃபிகேட்டில் மட்டும்தான் சுப்ரீம் ரெட்டுன்னு இருக்கும். ஸோ கொஞ்சம் கலரேஷனோட நீங்கள் வாங்கும்போது அதோட காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ லைட்டாக கலரேஷன் பாப்அப் ஆன அரோனாஸ் பார்த்தீங்கன்னா ரேட்டே வந்து 70,000 பக்கம் வருது. அதே மாதிரி ஃபுல் கலரேஷன் வச்சு 1.5 lakhs பக்கம் வரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் 30,000 40,000க்கு எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அதை வந்து அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 10,000க்கு கோல்டன் ஹை பேக் வாங்கிட்டு அந்த காஸ்ட்டுக்கு வந்து வேறு ஏதாச்சும் எக்ஸாட்டிக் ப்ரிடேட்டர்ஸ் வாங்கலாம். அதாவது பிளாட்டினம் கார், டைகரினஸ் கேட்ஃபிஷ், பிளாக் டைமண்ட் ஃபிஷ். ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கலர் மாறாது, கலர் அப்படியே இருக்கும். அது பார்க்கவும் ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இவரோட கம்யூனிட்டி டேங்க்கில் வந்து மெயினாக ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ் வச்சுருக்காரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிளாக் உல்ஃபிஷ். ஸோ உல்ஃபிஷ்லேயே வந்து 2 கலர் இருக்குது. ஒன்று வந்து ப்ரௌன், அப்புறம் ஒன்று பிளாக். இது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு கலர் வேரியேஷன் தான். ஸோ இந்த பிளாக் உல்ஃபிஷ் வந்து ரொம்ப அக்ரெசிவான ஃபிஷ். ஏன்னா வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன் உல்ஃபிஷ் பற்றி. நானும் உல்ஃபிஷ் வச்சுருந்தேன். அப்புறம் வந்து அது சோலோவாக டேங்க்கில் இருக்குன்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். ஆனால் உல்ஃபிஷோட ட்ரூ நேச்சர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து கம்யூனிட்டி டேங்க்கில் வந்து கண்டிப்பாக வைக்கலாம். ஸோ அதுக்கு இவர் ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு டேங்கே செட் பண்ணியிருக்காரு. ஸோ உல்ஃபிஷஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். நம்மளை வந்து நல்லா ரெகக்னைஸ் பண்ணிக்கும். ஸோ உல்ஃபிஷஸ் பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல்லே போய் பாருங்கள். உல்ஃபிஷஸ் பற்றி நிறையா வீடியோஸ் மேக் பண்ணியிருக்கேன். அதோட ஃபீடிங் அப்புறம் அதோட கேர் மெயின்டெனன்ஸ் பற்றிலாம் மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப அக்ரெசிவான ஃபிஷ், பெஸ்ட் ப்ரிடேட்டர் ஃபிஷ்னும் சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இன்னும் நிறையா வீடியோஸ் வந்துட்டுருக்கு. 10K சப்ஸ்கிரைபர்ஸில் வந்து ஒரு பெரிய பெட்ரூம் டூர் வீடியோவே பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்ன மாதிரி வீடியோஸ் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.